ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே பர்ஃபெக்டான எக்லெஸ் ப்ரௌனி ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். எக் வச்சு பண்ண ப்ரௌனி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமோ அதே அளவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இந்த எக்லெஸ் ப்ரௌனி வந்து ஈஸியாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்பவே பர்ஃபெக்டாக பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 30 கிராம் அளவுக்கு அன்சால்ட்டட் பட்டர் சேர்த்துடலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா டார்க் காம்பனன்ட் சாக்லேட் வந்து ஒரு 85 கிராம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து சாக்லேட்டை வந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு வந்து மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஆல்ரெடி மெல்ட் பண்ண சாக்லேட்டை வந்து இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ஸ்டு மில்க் நான் ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி வந்து அமுலோட கண்டென்ஸ்டு மில்க் பிராண்ட் தான் எடுத்திருக்கேன். அது வந்து 130 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த கண்டென்ஸ்டு மில்க்கை இந்த பேட்டர் கூட சேர்த்துட்டு நல்லா ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா விஸ்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹேண்ட் பிளெண்டர் வச்சு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லாவே வந்து இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பர்ஃபெக்டான ஷைனி கன்சிஸ்டன்சியில் வந்து வரணும். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இதுவுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு ஜல்லடையை வச்சுட்டு 30 கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 15 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் இது ஃபுல்லாக ஃபைனாக வந்து ஜலிச்சுக்கணும். இப்போ ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நார்மலாக நம்ம யூஸ்வலாக கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி ரொம்ப பொறுமையாக அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு உங்களுக்கு வந்து பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். அதாவது எக் வச்சு பண்ணுற பேட்டரை விட கொஞ்சம் இந்த எக்லெஸ் ப்ரௌனி பேட்டரை வந்து கொஞ்சம் வந்து கெட்டியான பக்குவத்தில் தான் இருக்கும். ஸோ பால் எதுவுமே சேர்க்காதீங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ஸ்கொயர் டின் வந்து எடுத்துகிட்டு பட்டர் பேப்பர்லாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது கூட ரெடி பண்ணி வச்சுருக்க வந்து ப்ரௌனி பேட்டரை வந்து இதில் வந்து பொறுமையாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்பேட்சில் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா ஈவன் பண்ணும் போது தான் நம்ம பேக் பண்ணும்போது நல்லா எல்லா சைடுமே வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு பேக் ஆகி வந்து வரும். ஸோ அப்படியே அது கூட வந்து இந்த மாதிரி டூத் பிக் வச்சு நல்லா வந்து ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே கொஞ்சம் டாப்பிங்ஸ்க்காக நான் வந்து வால்நட் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏதாவது நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சாக்லேட்ஸ் கூட மேலே வந்து சேர்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஓடிஜியில் வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து 10 மினிட்ஸ்க்கு வந்து 180 டிகிரியில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க டாப் அண்ட் பாட்டம் ராடு. இப்போது அதே டிகிரியில் ஒரு 20 to 25 மினிட்ஸ் வரைக்கும் நம்மளோட எக்லெஸ் ப்ரௌனி வந்து பேக் பண்ணி எடுத்துடலாம். எனக்கு கரெக்டாக வந்து 22 மினிட்ஸ்லேயே வந்து ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லா சூப்பராக க்ரிங்கிள் டாப்போட வந்து எக்லெஸ் ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், ரொம்பவே சாக்லேட்டியாக ஃபஜ்ஜியாக வந்து ப்ரௌனி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. ஸோ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஏர் டைட் பாக்ஸில் வந்து ப்ரௌனி பாக்ஸஸில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம். அதுவுமே ஒரு 2 to 3 வீக்ஸ் வந்து தாராளமாக நீங்கள் வந்து வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாக்லேட்டியாக சூப்பர் ஃபஜ்ஜியாக வந்து நம்மளுக்கு எக்லெஸ் ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.